இனிய புதன் அழகு தமிழ் கவிதை கழகத்தின் காலை வணக்கம் உங்கள் அனைவருக்கும். இயற்கையின் பேரன்பு அனைவருக்கும் சமம். இங்கு எதையும் உடம்போடு ஒட்ட சதையும் நல் விதையும் பூரிப்போடு முளையும் நல் செடியும் விடியும் இரவும் மலையும் காடும் புல் பூண்டும் வீடும் விலங்குகளும் மனிதர்களும் வாழ்க்கைக்கு எது யுகந்தது வன்முறை மறந்திடு வாழவே பழகிடு என்ற வண்ணமாய் இருந்திடு என்ற அன்பின் நெறிகளை எப்பொழுதும் உரைப்பதில் அழகு தமிழ் கவிதை கழகம் சோரம் போவது இல்லை. வாழ்க்கை வரம் என்பதில் ஒரு துளியும் இறங்கப் போவதில்லை. கிடைத்த இயற்கைகள் யாவருக்கும் பொதுவானதாக இருக்கும் வரை உன் வாழ்க்கையை நீ தீர்மானித்துக்கொள். வானம் கைதொடா தூரத்தில் இருந்தாலும் மழைத்துளி மண்ணை நம்மை நனைத்து வண்ணம் இருப்பதை போல் சூரியன் கைதொடா இடத்தில் இருந்தாலும் அந்த வெளிச்சம் நம் உடலையும் உற்பத்தியாகும் உணவு தானியத்தையும் தழுவி இருப்பதை போல் காற்றின் உருவத்தை காட்டிக்கொள்ளாமல் சுவாசிக்க உதவி கொண்டிருப்பதை போல் மலையின் மகிழ்ச்சியை மரங்களின் அசைவாக வரும் காற்றை போல் சேற்றில் ஊண்டிய விதையின் நாற்றை போல் மனதுக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சிக்குள் இருக்கும் நிலை உங்களுக்குள் என்று தொடங்கும் என்றால் என் உறவுகளே, இயற்கையை நேசிக்க தொடங்கும் அந்த நொடி முதலாக அனைத்தும் உங்கள் வசமாகும். வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ என்று நாம் நெறியோடு வாழ பழகுகின்றோமோ அன்றுதான் அழகான விடிகளை நாம் கொண்டாடுகிறோம், அழகான இரவை நாம் கழிக்கிறோம், அழகான இயற்கையோடு நம் வாழ்க்கையை இணைக்கிறோம் என்ற வண்ணம் இருக்கும். அதுவே வாழ்க்கையின் நல்ல ஒரு பாடமாக நம்மை முன்னேற்றி செல்ல ஊந்துதலாக அமைந்துவிடும். எப்பொழுதும் வாழ்க்கை வரம் வாழ பழகுங்கள் என என் பதிவுகள் உரைப்பது உண்டு. அதுபோல் இயற்கை யாவருக்கும் சமமானது. அதை அழகாக கையாண்டு வாழ்க்கையில் வெற்றிகளை காண வேண்டும் என்று